இதுதான் சென்னையில் இருக்கிற ட்ரை ஃப்ரூட் ஹவுஸுங்க. இதுக்குள்ளே போனீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் கொட்டி வச்சுருக்காங்க. இதை ஒரு ட்ரை ஃப்ரூட் ஹவுஸ்ன்னு சொல்கிறத விட ட்ரை ஃப்ரூட் கடல்னே சொல்லலாம். இந்த டேட்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய கேஷ்யூவை புதைச்சி வச்சுருக்காங்க. அந்த சைஸை பாருங்களேன், இவ்வளோ பெரிய கேஷ்யூ இந்த டேட்ஸ்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி இங்கே நிறைய வெரைட்டியான கேஷ்யூஸ் இங்கே இருக்குது. நம்ம மார்க்கெட்டில் வெளியே நார்மலாக பக்கத்து கடைகளில் பார்க்குறதுலாம் சின்ன சின்னதாக நார்மலான கேஷ்யூஸ் தான். இங்கே போனால் தான் நமக்கே தெரியுது ஒரு நட்ஸ்குள்ளே அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது. நம்ம நட்ஸை பொதுவாக சாப்பிட்றதே நம்மளுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக தான். இங்கே போகிறப்போ நமக்கு என்ன விதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எந்த நட்ஸில் கிடைக்குது அப்படிங்கிறது நமக்கு விலாவரியாக இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் நமக்கு விளக்குறாங்க. ஸோ இங்கே போய் நமக்கு என்ன விஷயங்கள் என்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான நட்ஸ் அவங்க நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு ஆச்சரியப்பட வைக்குது இவங்க டிஸ்பிளேயில் வச்சுருக்கிற இந்த வெரைட்டிஸ். நீங்கள் ஒரு முறை இங்கே போனீங்கனாலே ட்ரை ஃப்ரூட்ஸ் பற்றின நாலேஜை அவ்வளவு கெயின் பண்ண முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அத்திப்பழம் நம்ம வெளியே வாங்குறப்போ பொதுவாக அத்திப்பழம் காஸ்ட்லி அப்படிங்கிற ஒரு நினைப்பு நமக்கு இருக்குது. ஆனால் அத்திப்பழத்தில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வெளியே வாங்குறதுல என்ன விதமான குவாலிட்டிஸ் பாதிப்புகள் இருக்குது, நமக்கு வந்து எப்படியெல்லாம் சீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் இங்கே நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி டேட்ஸில் உள்ள வெரைட்டிஸும் அவ்வளோ இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு விதமான டேட்ஸ் வளருது அப்படிங்கிறதும் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸுக்கான ட்ரை ஃப்ரூட்ஸ் இங்கே நிறைய இருக்குது. நம்ம பொதுவாக வெளியே டக்குன்னு கிடைக்காத சில விஷயங்கள் நம்ம எங்கேயாவது தேவைப்படுது அப்படிங்கிறப்போ இந்த கடைக்கு போனால் நிச்சயமாக அது கிடைக்கும் அப்படின்னு அடித்து சொல்லலாம். அந்த அளவுக்கான ட்ரை ஃப்ரூட்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. அதுவும் மிக்ஸ்டு ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய பழத்தோடைய தோலை வந்து ட்ரை ஃப்ரூட்டாக மாற்றிருக்காங்க. அப்புறம் செரிஸ், பெர்ரிஸோடைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. அதனுடைய மிக்ஸ்டு வெரைட்டிஸ் இருக்குது. கிவி ஃப்ரூட்டோடைய ட்ரை ஃப்ரூட் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் இங்கே பார்த்துக்க முடிஞ்சுது. அதாவது புதுசாக ஒருத்தவங்க இங்கே போகிறாங்க அப்படிங்கிறப்போ நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸாகவே இருக்குது. அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸும் எந்த சலிப்பும் இல்லாமல் நமக்கு அதை வந்து எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி கிட்ஸுக்கு நட்ஸ் வச்ச சாக்லேட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நார்மல் சாக்லேட் சாப்பிட்றத விட நட்ஸ் உள்ள ஒரு சாக்லேட் சாப்பிட்றப்போ அது இன்னுமே ஹெல்த் பெனிஃபிட் உள்ள ஒரு விஷயமாக மாறுது. ஸோ இங்கே நீங்கள் ஒரு விசிட் அடிக்கிறப்போ அது உங்கள் குழந்தைங்களுக்கும் ஒர்த்தாக இருக்கும், உங்களுக்குமே நிறைய இன்ஃபர்மேட்டிவாகவும் நல்ல ஒரு ஷாப்பிங் பண்ண அனுபவம் கிடைக்கும்.